ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்க போகிறது டாப் லோடு வாட்டர் பவர் ஃபில்டர். நம்ம வாட்டர் ஃபில்டரோடைய நேம் பார்த்தீங்கன்னா RS7500. இதுதான் அதோட நேமு. அதில் RS எலக்ட்ரிக்கல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதை அக்வேரியம் 3-in-1 மோர் ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஹை பர்ஃபார்மன்ஸ்னு போட்டிருக்காங்க. 20 வாட்ஸ் மோட்டர்ஸ் இது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஹை வாட்ஸ் இருக்குது, லோ வாட்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு உங்கள் டேங்கோட கெப்பாசிட்டி பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பவர் வேணும் அந்த பவர் வந்து நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம் செக் பண்ணி. அதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே கொடுத்துருவோம். மாடல் என்னென்ன மாடல் இருக்குது, வால்டேஜ் எந்த மாதிரி வேரியன்ட் இருக்குது, எத்தனை வகையான வேரியன்ட் இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, இதை எப்படி அசம்பிள் பண்ணணும், எல்லாமே அதோட பாக்ஸில் பின்னாடி கொடுத்துருக்காங்க. அதோட யூசர் மேனுவல், யூசர் கைடு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாட்டர் ஹீட்டர் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டரோட பாக்ஸில் அதுலேயும் இருக்குது. ஹை வாட்ஸ் இருக்குது, லோ வாட்ஸ் இருக்குது. அதோட வாட்ஸை பொறுத்து அந்த ஹீட்டரோடைய லென்த்து வேரி ஆகும். இதில் உங்களுக்கு எந்த மாதிரியான லென்த் வேணும்னு பார்த்து உங்கள் டேங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கி செட் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அக்வேரியம் ஷாப்பில் இருக்க சேல்ஸ்மேன்ட்ட கேட்டாலே போதும், எந்தெந்த ஃபிஷ்ஷுக்கு எந்த மாதிரியான டெம்பரேச்சர் தேவை இருக்கும், எந்த மாதிரி டெம்பரேச்சர் செட் பண்ணலாம். இதில் வந்து இது ஆட்டோமேட்டிக். பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் நீங்கள் அதில் செட் பண்ணீங்கன்னா, இப்போ 28 டிகிரி செல்சியஸ்னு நார்மலாக 28 டிகிரி செல்சியஸ் தான் எல்லா டேங்க்லையும் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுவே போதும். எல்லா ஃபிஷ்ஷுக்கும் அந்த டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொடுத்தாலே போதும். உங்கள் ஃபிஷ் வந்து நோய் நொடி இல்லாமல் நிறைய நாட்கள் சாகாமல் உயிரோடு இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஆக்டிவாகவும் இருக்கும். இப்போ சில டைமில் மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வந்து சைலண்டாக இருக்கும். சில மீனுக்கு வந்து குளிர் வந்து ஒத்துக்காது, அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரியான ஃபிஷ்ஷுக்கு நம்ம இந்த ஹீட்டர் வந்து கட்டாயம் போட்டே ஆகணும். மேக்ஸிமம் ஒரு ஃபிஷ் டேங்க் வச்சிங்கன்னா அதில் ஹீட்டர் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் உங்கள் ஃபிஷ் வந்து பாக்டீரியா, ஃபங்கஸ் அந்த மாதிரியான பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கும். அந்த ஹீட்டரில் பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு டெம்பரேச்சர் அட்ஜஸ்டர் ஒன்று இருக்குது. அதை வச்சு உங்களுக்கு தேவையான டெம்பரேச்சரை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து 27, 28, 26 இந்த மாதிரிலாம் வைப்பாங்க. நமக்கு எந்த மாதிரி வேணும்னு பார்த்து அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அந்த பாக்ஸில் எல்லாமே என்ன ஃபங்க்ஷன்ஸ், எத்தனை வாட்ஸ், அப்படியே அட்வான்டேஜஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதில் ஒரு இமேஜ் போட்டிருக்கேன், இந்த மாதிரி எப்படி செட் பண்ணலாம், எப்படி செட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் எப்பவுமே வாட்டர் ஹீட்டர் வந்து தண்ணிக்கு உள்ளாடி தான் வைக்கணும். வாட்டர் ஹீட்டர் ப்ளஸ் இந்த வாட்டர் பம்பு, இது ரெண்டுமே தண்ணிக்குள்ளாடி ஒர்க் பண்ணுற டிவைசஸ். தண்ணிக்குள்ளே தான் வச்சு யூஸ் பண்ணணும். தண்ணிக்கு வெளியில் எடுத்தீங்கன்னா ரெண்டுமே சீக்கிரம் கெட்டு போயிடும். இருந்தாங்க இது எப்படி பண்ணணும், எனக்கு இது என்னோட டேங்கில் இது வைக்கிறதுக்காக எனக்கு இடம் இல்லை, இது எப்படி செட் பண்ணணும், இது எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால நான் இந்த வீடியோ அவங்களுக்காக. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வாட்டர் ஹீட்டர், ஃபிஷ் டேங்குக்கு அந்த ஹீட்டர் எதுக்கு செட் பண்ணுறோம், எப்படி செட் பண்ணணும், இதெல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்னோடய யூசேஜுக்கு இது நல்லா இருக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். இதை நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோவில் போகலாம். அப்பர் லோடு ஃபில்டர், வாட்டர் ஃபில்டர் எப்படி செட் பண்ணுறது அப்படி அதை பார்க்க போகிறோம்னா, இதில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ எல்லாமே செட் பண்ணிட்டேன். இதில் வாட்டர் ப்யூரிஃபையர் வச்சுருக்கேன். இந்த டேங்க் வந்து ஒரு 2 ஃபீட்லேருந்து இருக்குது. அதனால் இது என்ன பண்ணியிருக்கேன்னா, 2 ஃபீட்லேருந்துக்கு இது வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அது ப்ளஸ் அதுக்கு மேலே வந்து நம்ம இதோடைய ஃபிஷ் டேங்கோட டாப்பு இந்த சைடில் வச்சுருக்கேன். இதையும் நம்ம அதில் வைக்க போகிறோம். இதை எப்படி பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன், ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுக்கு வந்து வேறு கிளாஸ் பீஸ் வச்சு ஒரு சப்போர்ட் மாதிரி கொடுத்து அந்த மாதிரி பண்ணலாம். இல்லைன்னா சிம்பிளாக நீங்களே வீட்டில் இருக்க ஒரு காப்பர் கம்பி எடுத்து நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த காப்பர் கம்பியை கரெக்டாக ஒரு குறிப்பிட்டலேருந்து கட் பண்ணி அதை பெண்ட் பண்ணி இந்த மாதிரி சைடில் சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி சீக்கிரம் ஈஸியாக எடுக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட் பண்ணிட்டு அப்புறம் இங்கே நான் ஒரு ஹோல் போட்டு இங்கேயும் செட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். செட் பண்ணி பம்பு வாட்டர் ஹீட்டர் எல்லாமே இங்கே சைடில் நான் செட் பண்ணியிருக்கேன் உள்ளாடி. இதோட பம்போட அவுட்புட் எடுத்து நான் இப்போது
ஓசை கரெக்டாக எடுத்து இதுதான் இதோட இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக கீழே இருந்து பம்ப் பண்ணி மேலே வந்து அவுட்புட் கொடுக்குது. இந்த வாட்டர் வந்து இங்கே கரெக்டாக ஃப்ளோ ஆகி இங்கே இதாவது நான் வந்து இதை உங்களுக்கு கீழே தண்ணியெல்லாம் விட்டுட்டு நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் நம்ம ஃபிஷ் டேங்க் நம்ம பார்க்க போகிறது. இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாம் செட் பண்ணியிருக்கேன், கரெக்டாக செட் பண்ணியிருக்கேன். இது கீழே பார்த்தீங்கன்னா பவர் பம்பு கீழே வச்சு பார்த்தீங்களா எவ்வளோ பவர் வந்து நல்லாயிருக்கு. என்னுடைய ஃபிஷ் டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2 ஃபீட் லென்த்து, 1 ஃபீட் பெர்த்து, அப்புறம் 1.5 ஃபீட் வந்து ஹைட்டு. இது வந்து எல்லா அக்வேரியம் ஷாப்லேயும் இது கிடைக்கும். இந்த ஃபில்டர் எப்படின்னா இப்போ தண்ணி நம்ம இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பார்த்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே நான் செட் பண்ணிட்டேன். பவர் பம்பு வந்து கீழே இருக்குது. அங்கேருந்து தண்ணியை பம்ப் பண்ணி இந்த டியூப் வழியாக இங்கே அப்படி கொண்டு வந்து இங்கே இது பண்ணோம். இங்கே என்னென்ன ப்ராசஸ் நடக்குதுன்னா தண்ணி இப்படி வந்து கீழே வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி நம்ம வச்சுருக்கோம். பார்த்தீங்களா இந்த ஸ்பாஞ்சில் பட் இங்கே பார்த்தீங்களா வேஸ்ட் எல்லாம் பார்த்தீங்களா அப்படியே அழுக்கு இங்கே தங்கிடும். இது என்னென்னா நல்லா ப்யூரிஃபை பண்ணோம் தண்ணி. அப்புறம் தண்ணி இங்கே ப்யூரிஃபை ஆகி கீழே வந்து நான் ஒரு ஃபில்டர் ஒன்று வச்சுருக்கோம் பிளாஸ்டிக்கில். இதுக்கு கீழே ஸ்பாஞ்ச் போகாது. அப்போ தண்ணி ஃப்ரீயாக அதுக்கு கீழே மேலே வந்து ஃப்ரீயாக கீழே இறங்கிடும். இதுதான் இதோட ப்ராசஸ்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீட்ரு வந்து பார்த்தீங்களா லைட்டு ரெட் கலர் லைட் எரியுதா, அதான் ஹீட்ரு எதுக்குன்னா எல்லா ஃபிஷ்ஷும் வந்து எல்லா விதமான டெம்பரேச்சரும் அதுக்கு சப்போர்ட் ஆகும், அது ஏற்றுக்காது. ஒரு ஸ்டெடியான ஒரு டெம்பரேச்சர் அதுக்கு எப்போ இருந்தால் தான் அது ஃபிஷ் வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும், கொஞ்சம் நோய்க்கு எதுவும் வராமல் இருக்கும். மெயினாக ஹீட்ரு போடுறது எதுக்குன்னா தண்ணியில் தான் ஃபங்கஸ், ஃபிஷ்ஷுக்கு தேவையில்லாத தான் ஃபங்கஸ் அந்த மாதிரி தான் புதுசாக க்ரியேட் ஆகாது. ப்ளஸ் இந்த ஃபிஷ்ஷுக்கு மேலே அந்த ஒயிட்டாக வரும்ல அதெல்லாம் கிளியர் ஆகிடும். கான்ஸ்டண்ட்டாக ஹீட்டர் நீங்கள் போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஃபங்கஸ் அந்த இது பிடிக்கிறது அதெல்லாம் போயிடும், உங்களுக்கு ஈஸியாக போயிடும். ப்ளஸ் என்னென்னா ஃபிஷ்ஷுக்கு வந்து ஆயில் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும். இதுதான் இந்த ஹீட்ரு ப்ளஸ் இந்த ஃபில்டர் மாட்டுறது எப்படி தான் மெயின். இந்த வீடியோட மெயின் சோர்ஸு இந்த ஹீட்டர் தான். சிலவங்க வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி. சிலவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெளியே போய் சும்மா வேறு எக்ஸ்ட்ரா கிளாஸ் வாங்கி இதில் ஒட்டுறது, இந்த இடத்துல ஒட்டி சப்போர்ட் பண்ணுவாங்க. சப்போர்ட் பண்ணி இந்த ஃபிஷ் டேங்கோட டாப் வைக்க முடியாது. ஃபிஷ் டேங்கோட டாப் வந்து மேலே தூக்கி நிற்கும். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் நான் 2-3 இடத்துல பார்த்தேன். அதுக்கு அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் இது பண்ணுறேன். ப்ளஸ் தெரிஞ்சுக்க வேண்டியவங்க நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இதை எப்படி செட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா என்ன எடுக்கும் முடிஞ்சது. இது வந்து பெரிய செலவெல்லாம் இல்லைங்க. நம்ம வீட்டுக்கெல்லாம் சர்வீஸ் லைன் எடுப்போம்ல, அந்த ஒயரில் வர ஒரு காப்பர் கம்பி தான் இந்த கம்பி. இந்த கம்பி சும்மா இந்த மாதிரி பாருங்கள், நீட்டாக இதில் காமிச்சு தரேன். சும்மா இந்த பக்கம் ஒரு பெண்டு, அந்த பக்கம் ஒரு பெண்டு. சும்மா ஒரு ஸ்டாண்ட் மாதிரி நான் கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். வேறு பெருசாக எதுவும் வராது. பார்த்திங்களா, அந்த டாப் வந்து கரெக்டாக ஃபிட் ஆயிரும். அப்போ அதுவும் இல்லாமல் அந்த ஃபில்ட்ரு வந்து எங்கே இருக்குன்னு ஃபில்ட்ரு வந்து கரெக்டாக உள்ளே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த டாப்புக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. பார்த்துங்க, சூப்பராக இருக்குது. இது மாதிரி செட்டப்பு நீங்கள் பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். அந்த செட்டப்பு நீங்கள் நிறைய பேர் கிளாஸஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் செலவு அதிகம், ப்ளஸ் டைம் ரொம்ப எடுக்கும். இது டைம் எடுக்காது. பார்த்துங்க, மேலே டாப் வந்து எப்படி ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னு பாருங்கள். இதோட ப்ராசஸ் அவ்வளோ தாங்க, முடிஞ்சிச்சு சிம்பிளாக. எனக்கு இது பண்ணுறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் தான் எடுத்துச்சு. எல்லாமே என்கிட்ட காப்பர் ஆர்டர் இருந்துச்சு, அதை வச்சு தான் பண்ணியிருக்கேன்.
ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் யுவர் சப்போர்ட். பாய்.